விவசாயிக்கு நரி மேல் கோபம். அவன் கோழிகளை அடிக்கடி பிடித்து எலும்பை கூட விட்டு வைக்காமல் தின்று விடுகிறது என்று. இதற்கு முடிவு கட்டியே ஆக வேண்டும் என்று ஒருமுறை அதற்காக இரவில் பதுங்கி காத்திருந்தான். நரி வந்தபோது அதன் மேல் சாக்கு போர்த்தி லபக்கென்று பிடித்து விட்டான். பிடித்து என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று யோசித்தான். அதன் வாயில் மண்ணெண்ணெயில் நனைத்து துணியை சுற்றி பற்ற வைத்து விட்டான். என் கோழிகளை தின்றாய் அல்லவா, ஒளிந்து போ என்று அதை துரத்தி விட்டான். நரி தன்னை அறியாமல் விவசாயிகளின் வயலுக்குள்ளேயே நுழைந்தது. பயிர் முதிர்ந்து ஒரு பக்கம் நெற்குவியல், மறுபக்கம் வைக்கோல் போட்டு முதிர்ந்த கதிர்களை களையறுக்க காத்திருந்த நேரம் அது. நரியின் வரவால் ஏக்கர் முழுக்க தீப்பரவி தானியமெல்லாம் கருகிச் சாம்பலானது. விவசாயிக்கு நரியை பழி வாங்கியதில் நஷ்டம்தான் பன்மடங்கு. இப்படிப்பட்ட இன்னல்களுக்கு ஆளாகாமல் இருப்பதை விட பழி வாங்காமல் இருப்பதை சாலச் சிறந்தது. என்ன, சரிதானே?